இது ஒரு இன்ஸ்டன்ட் 1 லிட்டர் வாட்டர் ஹீட்டர். இந்த கேசரை குளுக்குன்னு குளுக்குனா உள்ளுக்குள்ள கலகலன்னு சத்தம் கேக்குது. உங்களுக்கும் அந்த கலகல சத்தம் கேட்டுச்சா? எஸ், உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கழட்டி பார்த்துடுவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹீட்டரோட இன்டீரியர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக இதுல சுத்தி இருக்க அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பொசிஷனை மார்க் பண்ணிக்கலாம். மறுபடியும் அசம்பிள் பண்ணும்போது அதே பொசிஷன்ல வச்சு லாக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா வாட்டர் ஸ்டோரேஜ் டேங்குக்குள்ள அதிகப்படியான உப்புகள் இருக்கிறது நீங்களே விஷுவலா பார்க்கலாம். பர்டிகுலரா இந்த ஹீட்டர் யூஸ் பண்ண வீட்டுல போர் வாட்டர் யூஸ் பண்றாங்க. அந்த போர் தண்ணி அதிகப்படியான சால்ட் வாட்டரா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா இந்த அளவு உப்புக்கள் இதுல படிஞ்சிடுது. இந்த ஹீட்டிங் ஃபிலமெண்ட்ல படிஞ்சிருக்க உப்பு, இது உப்புன்னு சொல்றதுக்கு பதிலா சுண்ணாம்புன்னு சொல்லலாம். இந்த சுண்ணாம்பானது போர் தண்ணில இருந்து அதிகப்படியா வெளியாகுது. அது அப்படியே வீட்டுக்கு மேல இருக்க ஓவர் ஹெட் டேங்க்ல ஸ்டோரேஜ் ஆகுது. அந்த உப்பெல்லாம் மறுபடியும் நம்ம யூஸ் பண்ற பகுதிக்கு வருது. அதனால இந்த மாதிரியான உப்புக்கள், இந்த மாதிரியான சுண்ணாம்புக்கள் இந்த இடத்துல படிஞ்சு போகுது. இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு சாஃப்னர் பயன்படுத்தலாம் ஓவர் ஹெட் டேங்க்ல. ஓகே, இப்போ இந்த ஃபிலமெண்ட்ல ஒட்டி இருந்த எல்லா சுண்ணாம்பையும் நம்ம கிளீனா எடுத்தாச்சு. மறுபடியும் இந்த ஹீட்டரை அதே பொசிஷன்ல வச்சு எல்லாத்தையும் பக்காவா லாக் பண்ணி முடிச்சிடலாம். சோ அவ்வளவுதான், ஒரு சின்ன கிளீனிங் ப்ராசஸ் தான், நம்மளோட வேலை முடிஞ்சு போச்சு. சோ இந்த குட்டி இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.